வணக்கம். திருக்குறள். பால் அறத்துப்பால். இயல் பாயிரவியல். அதிகாரம் வான்சிறப்பு. குறள் 11. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று. உலகத்தை வாழ வைப்பது மழையாக அமைந்திருப்பதால் அதுவே அமிழ்தம் எனப்படுகிறது. குறள் 12. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. நல்ல உணவுகளை சமைக்கவும் சமைக்கப்பட்ட உணவுகளை உண்பவருக்கு இன்னுமோர் உணவாகவும் பயன்படுவது மழையே. குறள் 13. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்துள் நின்று உடற்றும் பசி. கடல் நீர் சூழ்ந்த உலகமாயினும் மழைநீர் பொய்த்துவிட்டால் பசியின் கொடுமை வாட்டி வதைக்கும். குறள் 14. ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வளங்குன்றி கால். மழை என்னும் வருவாய் வளம் குன்றிவிட்டால் உழவு தொழில் குன்றிவிடும். குறள் 15. கெடுப்பது ஊம் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. பெய்யாமல் மக்களை கெடுப்பதும் பெய்து கெட்டவரை திருத்துவதும் எல்லாமே மழைதான். குறள் 16. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்ப தரிது. விண்ணிலிருந்து மழை துளி விழுந்தாலன்றி மண்ணில் பசும்புல் தலை காண்பது அரிதான ஒன்றாகும். குறள் 17. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்து எழிலி தான் நல்கா தாகிவிடும். பெய்யும் இயல்பிலிருந்து மாறி மேகம் பெய்யாது போனால் நீண்ட கடல் கூட வற்றி போகும். குறள் 18. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. வானமே பொய்த்து விடும்போது அதன் பின்னர் அந்த வானத்தில் வாழ்வதாக சொல்லப்படுகிறவர்களுக்கு விழாக்கள் ஏது, வழிபாடுதான் ஏது. குறள் 19. தானம் தவம் இரண்டும் தங்காவியன் உலகம் வானம் வழங்காது எனின். மழை பொய்த்து போனால் விரிந்த இவ்வுலகத்தில் பிறருக்கு தரும் தானம் இராது, தன்னை உயர்த்தும் தவமும் இராது. குறள் 20. நீர் இன்று அமையாது உலகு எனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. எத்தனை பெரியவரானாலும் நீரில்லாமல் வாழ முடியாது. அந்த நீரோ மழை இல்லாமல் கிடைக்காது. நன்றி.